ஹலோ அண்ட் வெல்கம் டு ஃபிசியோ உலகம். இன்றைய வீடியோவில் வந்து இந்த கிராக் சவுண்ட் அப்படின்னு சொல்லுவோம். கையில் விரல்கள்லையும் சரி, உங்களுக்கு சில பேருக்கு கழுத்தில் எடுப்பாங்க, சொடுக்கு எடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன். இதில் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது இந்த கையெல்லாம் இப்படி இது பண்ணுறது, ப்ரெஸ் பண்ணுறது, இப்படி இது பண்ணுறது, அதே மாதிரி விரல்லாம் இப்படி முறிக்கிறது, இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு சவுண்டெல்லாம் வரும். உங்களுக்கு ஒரு பாப்பிங் சவுண்டு வரும். அதே மாதிரி இது வந்து நிறைய பேர் கொஸ்டின் பண்ணுறாங்க என்கிட்ட வந்து, இந்த மாதிரி நான் அடிக்கடி நெட்டி முறிக்கிறேன், இது வந்து எடுக்கலாமா, இது வந்து நல்லதா எப்படி அப்படிங்கிறது. இது வந்து எடுக்கிறது வந்து நல்லதா, இதில் வந்து எது கெடுதல், இது வந்து எதனால் இந்த சத்தம் வருது, இதனுடைய விளைவுகள் என்ன அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நான் டாக்டர் முகமது இஸ்மாயில் ஃபிசியோ. இந்த கிராக் சவுண்டு அப்படிங்கிறது வந்து கையை வந்து நீங்கள் விரலை மடக்கி சொடுக்கு போடுறீங்க இல்லையா, அந்த என்னென்னா அமுக்கி நீங்களாக வந்து சவுண்டை வந்து உண்டு பண்ணுறது. இது வந்து சில பேருக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி ஆக்டிவிட்டீஸ்லேயே வந்து நார்மலாக செய்கிறாங்க. இது வந்து செய்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாயிண்டில் வந்து இது அமுக்கும் போது நீங்கள் என்ன ஆகும்னா, ஜாயிண்டில் வந்து உள்ளே இருக்கக்கூடிய கேப்சூல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கேப்சூலில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு லிக்விட் ஃபார்மில் வந்து உங்களுக்கு சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படின்னு இருக்குது. அந்த ஃப்ளூயிட்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து காற்றுக்காக சில பகுதிகள் அதில் வந்து ஒரு பபிள்ஸ் மாதிரி இருக்கும், ஏர் உள்ளது. அது பார்த்தீங்கன்னா அந்த வெற்று இடத்துல அந்த காற்று இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு நைட்ரஜன்னு, ஆக்சிஜன்னு, கார்பன் டை ஆக்சைடு இதெல்லாம் இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா வந்து நீங்கள் அமுக்கும் போது அந்த ஓவர் ப்ரெஷர் ஆகி அந்த ஜாயிண்ட் கேப்சூல்லேருந்து அது அமுங்கி அந்த காற்று வெளியில் பிரியும் போது என்ன ஆகும்னா அந்த சத்தம் வர்றது உங்களுக்கு. அதுதான் வந்து உங்களுக்கு இந்த சவுண்டு ப்ரொடியூஸ் பண்ணுறது. வேறு ஒன்றும் பயப்படுற மாதிரி ஒன்றும் கிடையாது. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இது நார்மலாக செய்யும் போது பெயின் இல்லாமல் நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுவே நீங்கள் போட்டு அமுக்கி கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா அது நான் சொடுக்கு எடுக்கிறேன்னு சொல்லி நான் வந்து போட்டு அமுக்குறாங்க, நல்லா போட்டு ப்ரெஸ் பண்ணி ஃபுல்லாக சத்தம் வர வரைக்கும் அமுக்கி நமக்கு வந்து ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் சொல்லுவோம். அது ஒரு இது பண்ணும் போது நீங்கள் வந்து ரொம்ப மடக்கியோ ரொம்ப நல்லா பின்பக்கம் தள்ளியோ அமுக்கி செய்யும் போது என்னாகும், அது வந்து உங்களுக்கு நாய்ஸ் வரும். பட் வலியோடு வந்து நீங்கள் நார்மலாக இருக்கக்கூடிய அந்த லிமிட்டோட அதிகமாக எக்ஸாக்ரேட்டடாக பண்ணும் போது அது வந்து தவறானது. அது மாதிரி செய்யும் போது என்னாகும், அதில் இருக்கக்கூடிய அந்த சாஃப்ட் டிஷ்யூ அப்படின்னு சொல்லுவோம், அந்த லிகமெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஓவர் ஸ்ட்ரெச் ஆகிடும். அந்த லிகமெண்ட்ஸுடைய ஃபங்க்ஷனே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எலும்பை வந்து இன்னொரு எலும்போடு சேர்க்கக்கூடியது தான் வந்து லிகமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அது தமிழில் புரியணும்னு சொன்னீங்கன்னா ஜவ்வுன்னு சொல்கிறது. இந்த ஜவ்வு என்னாகும்னா நீங்கள் போட்டு ரொம்ப அமுக்குனீங்கன்னா அது ஓவராக வந்து அது வந்து ஒரு எலாஸ்டிக் மாதிரி தான். அதை போய் ரொம்ப ஓவர் ஸ்ட்ரெச் பண்ண என்னாகும், அது கொஞ்சம் லூஸ் ஆகிடும் உங்களுக்கு. அதனால் என்னாகும், எலும்பு வந்து ஒன்றோட ஒன்று உராயறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகிடும். அந்த மாதிரி உராய்வுகள் அதிகமாகும் போது அந்த எலும்பு கொஞ்சம் நாள் ஆக அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் வந்து அதில் ஒரு டிஸ்ஃபங்க்ஷன் வர ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து நீங்கள் ரொம்ப அமுக்கி செய்கிறது அவாய்ட் பண்ணணும். அது வந்து தவறான ஒன்று. அதே மாதிரி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில பேருக்கு வந்து நடக்கும் போது முட்டியில் சவுண்டு வர்றது உண்டு. அதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்டேர் கிளைம் பண்ணுறீங்க, அதே மாதிரி ஏதாவது ஒரு ரேம்பில் நடக்கிறீங்க, ஒரு சமதளமாக இல்லாமல் சில இதில் நடக்கும் போது என்ன ஆகும்னா சில பேருக்கு முட்டியில் வந்து டக்குன்னு ஒரு சவுண்டு வரும், ஒரு கிளிக் சவுண்டு வரும். அதோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப வலிக்கும். கொஞ்ச நாள் திருப்பி ஒரு 2-3 ஸ்டெப்ஸ் போனதுக்கப்புறம் அந்த பெயின் குறைஞ்சிரும். ஆனால் அந்த சவுண்டு வரும்போது ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி இருந்தால் அது வந்து உங்களுக்கு வந்து இது வந்து உடனே கவனிக்க வேண்டிய ஒன்று. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வலியோடு வந்து அந்த சவுண்டு வரும்போது அது எதனால் வருதுன்னா அதில் ஏற்படக்கூடிய அந்த ஜாயிண்டில் டிஸ்ஃபங்க்ஷன் ஆகும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த முட்டியில் வர்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயினாக அந்த பட்டேலா அப்படின்னு சொல்லுவோம். இந்த எலும்பு வந்து அந்த ஃபியூமரில் போய் உராயும் போது அது வந்து டிஸ்ஃபங்க்ஷனோடு அது நார்மலாக இல்லாமல் நார்மலாக ஒன்றோட ஒன்று உராயறதன் காரணமாக அதில் வந்து உங்களுக்கு பெயின் உண்டாகி அந்த சவுண்ட் அந்த அங்கே இருக்கக்கூடிய ஏர் ரிலீஸ் ஆகும்போது உங்களுக்கு ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். இது கொஞ்சம் நாள் கூட அப்படியே இருக்க என்ன ஆகும்னா இதில் வந்து உங்களுக்கு தேய்மானம்லாம் உண்டாகிறதுக்கான டீஜெனரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகம். அது மாதிரி இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணிக்கிறது நல்லது. இதுக்கு இன்னொரு காரணமும் உண்டு. மசில் வீக்னஸோ அதில் இருக்கக்கூடிய ஏதாவது லிகமெண்ட் லாக்சிட்டி இது மாதிரி ஏதாவது இருந்தாலும் இது மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அதெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கிறது நல்லது. இதில் வந்து எது செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சில பேர் வந்து கழுத்தில் அதே மாதிரி சொடுக்கெடுக்கிறேன்னு சொல்லி போட்டு ரொம்ப ப்ரெஸ் பண்ணி செய்வாங்க. இது செய்யக்கூடாத ஒன்று. உங்களுக்கு கையிலையும் சரி உங்களுக்கு இடுப்புலையும் சரி ரொம்ப ஓவர் ப்ரெஷர் கொடுத்து செய்யாதீங்க. அதே மாதிரி கழுத்துலலாம் சொடுக்க வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய இந்த ஃபேசர் ஜாயிண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து பொசிஷன் வந்து அங்கே இருக்கக்கூடிய இதில் வந்து தட்டு மாதிரி இருக்கும், 2 தட்டு மாதிரி. அந்த 2 தட்டுக்கு நடுவில் அது வந்து டக்குன்னு பொசிஷன் மாதிரி திருப்பி போய் உட்காரும் போது அதில் ஒரு சவுண்டு கொடுக்கும் உங்களுக்கு. அதுவும் வந்து நார்மலாக எதுவும் பெயின் இல்லாமல் நீங்கள் நார்மலாக அந்த சவுண்டு வந்துச்சுன்னா அது நார்மல் தான். பெயினோடு நீங்கள் போட்டு சொடுக்கெடுத்து பண்ணிங்கன்னா அதெல்லாம் தவறானது.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருந்துச்சு. இது எது சரி எது சரியில்லை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறத நம்புகிறேன். நான் ஹெல்த் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்குன்னா என்னுடைய சேனலை வந்து அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி இந்த வீடியோ வந்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.